மந்தரை சூழ்ச்சி படலம். ஆண்டை அந்நிலை ஆக அறிந்தவர் பூண்ட காதலர் பூட்டு அவிழ் கொங்கையர் நீண்ட கூந்தலர் நீள் கலை தாங்களார் ஈண்ட ஓடினார் இட்டு இடையிற்றிலார். ஆடுகின்றனர் பண் அடைவு இன்றியே பாடுகின்றனர் பார்த்தவர்க்கே கரம் சூடுகின்றனர் சொல்லுவது ஓர்கிலார் மாடு சென்றனர் மங்கையர் நால்வரே. கண்ட மத்திரை காதலின் நோக்கினால் கொண்டல் வண்ணனை நல்கிய கோசலை உண்டு பேர் உவகை பொருள் அன்னது தொண்டை வாயினர் சொல்லுமின் ஈண்டி என்றான். மண் நெடுங்கழல் வந்து வணங்கிட பல் நெடும் பகல் பார் அளிப்பாய் என நின் நெடும் புதல்வன் தன்னை நேமியான தொல் நெடும் முடிசூட்டுகின்றான் என்றார். சிறக்கும் செல்வம் மகற்கு என சிந்தையில் பிறக்கும் பேர் உவகை கடல் பெட்பு அற வரக்கும் மாவடவை கனல் ஆதனால் ஆனதால் துறக்கும் மன்னவன் எனும் துணுக்கமே. அன்னலையும் அரும் பெறல் ஆரமும் நல் நதி குவையும் நனி நல்கி தன் துண்ணு காதல் சுமித்திரையோடும் போய் மின்னும் நேமியான் மேவு இனம் மேவினான். மேவி மின் மலரால் நிலமதி எனும் தேவிமாரோடும் தேவர்கள் யாவரும் ஆவியும் அறிவும் முதல் ஆயவன் வாவி மாமலர் பாதம் வணங்கினாள். என் வயின் தரும் மைந்தற்கு இனி அருள் உன்வயத்து என்றால் உலகு யாவையும் மண் வயிற்றின் அடக்கிய மாயனை தன் வயிற்றில் அடக்கும் தவத்தினால் என்று இறைஞ்சிய இந்திரை கேள்வனுக்கு ஒன்றும் நான் மறை ஓதிய பூசனை நன்று இழைத்து அவன் நல்ல தவற்கு எல்லாம் கன்றுடை பசுவின் கடல் நல்கினான். பொருந்து நாள் நாளை நின் புதல்வர்க்கு என்றார் திருத்தினார். அன்ன சொல் கேட்ட செய்கழல் பெருந்தின் மால் யானையான் பிழைப்பு இல் செய்தவம் வருந்தினான் வருக என வசிட்டன் எய்தினான். நல் இயல் மங்கள நாளும் நாளை அவ்வில் இயல் தோல்வர்க்கு ஈண்டு வேண்டுவ ஒல்லையின் ஏற்றி நல் உறுதி வாய்மையும் சொல்லுதி பெரிது என தொழுது சொல்லினான். முனிவனும் உவகையும் தானும் முந்துவான் மனுக்குல நாயகன் வாயில் முன்னினான். அணையவன் வரவு கேட்டு அலங்கல் வீரனும் இனிது எதிர்கொண்டு தன் இருக்கை எய்தினான். ஒல்கல் இல் தவம் உத்தமன் ஓது நூல் மல்கு கேள்விய வல்லலை நோக்கினான். புல்கு காதல் புறவலன் போய் வாளாய் நல்கும் நானிலம் நாளை நினக்கு என்றான். என்று பின்னும் ராமனை நோக்கி நான் ஒன்று கூறுவது உண்டு உறுதி பொருள் நன்று கேட்டு கடைப்பிடி நன்கு என துன்றுதாரவர் சொல்லுதல் மேனியான். மெய்யெனும் பெரிய அந்தணர் பேணுதி உள்ளதால்
அந்த நாளார் முனியவும் ஆங்கு அவர் சிந்தையால் அருள் செய்யவும் தேவருள் நொந்து உளாராயும் நொய்து உயர்த்தாரையும் மைந்த என்ன வரம்பும் உண்டாம் கோலோ. அணையார் ஆதலின் ஐய இவ்வெய்ய தீவினையின் நீங்கிய மேலவர் தாள் இணை புனையும் சென்னியாய் புகழ்ந்து ஏத்துதி இனிய கூறி நின்று ஏயின செய்தியால் ஆவதற்கு அழிவதற்கும் அவர் ஏவ நிற்கும் விதியும் என்றால் இனி ஆவது எப்பொருள் இன்மையும் அம்மையும் தேவரை பரவும் துணை சித்ததே. உள்ளுறும் நேமியும் ஒன் கவர் இயக்கமும் மருள் இல் வாணியும் வல்லவர் மூவர்க்கும் தெருளும் நல் அறமும் மனச்செம்மையும் அருளும் நீத்தபின் ஆவது உண்டாகுமோ. சூது முந்துரச் சொல்லிய மாத்துயர் நீதி மைந்த நினைக்கு இலை ஆயினும் ஏதும் என்பன யாவையும் எய்தற்கு ஓதும் மூலம் அவை என ஓர்த்தியே. யாரோடும் பகை கொள்ளான் என்றபின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது தந்தார் ஒடுங்கல் செல்லாது அது தந்தபின் வேரோடும் கெடல் வெண்டலா உண்டாகுமோ. கோலும் ஐம்பொறியும் குறைய பொருள் நாளும் கண்டு நடுக்குறு நொன்மையின் ஆளும் அவ் அரசே அரசு அன்னது வாளின் மேல் வருமா தவம் மைந்தனே. உமைக்கு நாதற்கு ஓங்கு புல் ஊர்த்திக்கும் இமைப்பு இல் நாட்டம் ஓர் 8 உடையானுக்கும் சமைத்த தோல் வழி தாங்கினார் ஆயினும் அமைச்சர் சொல்வழி ஆற்றுதல் ஆற்றலே. எம்பு தோல் உடையார்க்கும் இலார்க்கும் தம் வான் பகை புலன் மாசு அறம் மாய்ப்பது என் முன்பு பின்பு இன்றி உலகத்தினும் அன்பில் நல்லது ஓர் ஆக்கம் உண்டாகுமோ. வையம் மண் உயிர் ஆக அம்மண் உயிர் ஒய்த்த தாங்கும் உடல் அன்ன மண்ணுக்கு ஐயம் இன்றி அறம் கடவாது அருள் மெய்யில் நின்றபின் வேள்வியும் வேண்டுமோ. இனிய சொல்லினால் ஈகையான் எண்ணினான் வினயன் தூயன் விழுமியன் வென்றியான் நினையும் நீதி நெறி கடவான் எனில் அணையா மன்னர்க்கு அழிவு உண்டாகும் கோலோ. சீலம் அல்லன நீங்கி செம்பொன் துளைத்தளம் அன்ன தனி நிலை தாங்கிய ஞாலம் மன்னர்க்கு நல்வார் நோக்கிய காலம் அல்லது கண்ணும் உண்டாகுமோ. ஓர்வின் நல் வினை உற்றத்தினார் உரை போர் இல் தொல் விதி பெற்று உளது என்று ஆரோ தீர்வு இல் அன்பு செலுத்தலின் செவ்வியோர் ஆர்வம் மன்னவர்க்கு ஆயுதம் ஆவதே. தூமகேது புவிக்கு என் தோன்றிய வாம மேகலை மங்கையாரால் வரும் காமம் இல்லை எனின் கடுங்கேடு எனும் நாமம் இல்லை நகரமும் இல்லையே. ஏனை நீதி இணையான வையக போன்றதற்கு விளம்பி புலன்கோழி ஆனவனோடும் 1000 மௌலியான்
தானம் நன்னினான் தத்துவம் நன்னினான். நன்னி நாகனை வள்ளலை நான் மறை புண்ணிய புனல் ஆட்டி புலமையோர் என்னும் நல்வினை முற்றுவித்து ஏற்றினான் வெண்ணிறத் தருப்பை விரித்து ஆரோ. ஏற்றிட ஆண் தகை இனிது இருந்துழி நூல் தட மார்பனும் நோய்தின் எய்த போய் ஆற்றல் சால் அரசனுக்கு அறிவித்தான் அவன் சாற்றுக நகர் அணி சமைக்க என்றனன். ஏவின வல்லவர் ராமன் நாளையே பூமகள் கொழுனனாய் புனையும் மௌலி இக்கோநகர் அணிக என கொட்டும் பேரி ஆர்த்த தேவரும் கலிகொல திரிந்து சாற்றினார். கவி அமை கீர்த்தி அக்காலை நாளையே புவி அமை மணி முடி பனையும் புனையும் என்ற சொல் செவி அமை நுகர்ச்சியது எனினும் தேவர்தம் அவை அமுது ஆனது அந்நகர் உலார்க்கு எல்லாம். ஆர்த்தனர் கலித்தனர் ஆடி பாடினர் வேர்த்தனர் தடித்தனர் சிலிர்த்து மெய்மலி போர்த்தனர் மன்னனை புகழ்ந்து வாழ்த்தினர் தோர்த்தனர் நீல் நீதி சொல்லினார்க்கு எல்லாம். திணிச்சுடர் இரவியை திருத்துமாறு போல் பணியிடை பள்ளியான் பறந்த மார்பிடை மணியிடை வேடகம் ஒக்குமாறு போல் அணிநகர் அணிந்தனர் அத்திருமகளே. வெள்ளிய கரியன செய்ய வேறு உல கொள்கை வான்கொடி நிறை குழங்கள் தோன்றுவகள் அவிழ் கோதையான் செல்வம் காணிய புல் எலாம் திருநகர் புகுந்த போன்றவே. மங்கையர் குரங்கு என வகுத்த வாழைகள் அங்கு அவர் கழுத்து என காமுகம் ஆர்த்தன தங்கும் ஒளி முறுவலின் தாமும் நாண்டன கொங்கையை நிகர்த்தன கனக கும்பமே. முதிர் ஒளி உயிர்த்தன முடுக்கி காலையில் கதிரவன் வேறு ஒரு கவின் கொண்டான் என மதித்தொட நிவர்ந்து உயர் மகர தோரணம் புதியன அலர்த்தன பூவதர் ஆசியே. துணி அரு செம்மணி தூண நீல் நிறம் மனிதை ஓர் கூறினான் வடிவு காட்டின் புனை துகில் உரைதோறும் பொலிந்து தோன்றின பனிபொதி கதிர் என பவளத் தூண்களே. முந்தினின் முழுநிலவு எரிப்ப மொய்மணி பத்தியின் இளவெயில் பரப்ப நீலத்தின் தொத்து இனம் இருள் வாரத் தூண்ட சோதிட வித்தகர் விரித்த நாள் ஒத்த வீதியே. ஆடல்மான் தேர்க்கு கூழாம் அவனி காணிய வீடு எனும் உலகின் விமானம் போன்றன ஓடை மாக்கட களிர் உதய மால் வரை தேட கதிரோடும் திரிவ போன்றவே. வளம் கெழு திருநகர் வைக்கும் வைகளும் பளிங்குடை நெடுஞ்சுவர் வடுத்த பந்தியில் கிளர்ந்து ஏறி சுடர் மணி இருளை கீறலால் வளர்ந்தில பிறந்தில செக்கர் வானமே. பூமழை புனல்மழை புதுமென் கன்னத்தின் தூமழை தாரளத்தின் இல்வெண்மழை தாம் இழை நெறிதலின் தகர்ந்த பொன்மழை மாமழை நிகர்த்தன மாட வீதியே. காரோடு தொடர் மத களிறு சென்றன வாரோடு தொடர் கழல் மைந்தர் ஆம் என தாரோடு நடந்தன விடிகள் தாழை
தாழ் கலை தேரோடு நடக்கும் தெரிவா மாறினே. ஏந்தி எழு செல்வமும் அழகும் இன்பமும் தேய்ந்திலா அணையாது தெரிந்திலாமையால் ஆய்ந்தனர் பெருகவும் அமரர் இம்பரில் போந்தவர் போந்திலம் எனும் புந்தியால். அந்நகர் அணிவரும் அமலை வானவர் பொன்னகர் இயல்பு என பொலியும் எல்வையில் இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துண்ண அருங் கொடு மனக்குனி தோன்றினாள். தோன்றிய கூனையும் துடிக்கும் நெஞ்சினால் ஊன்றிய வெகுளியால் உழைக்கும் உள்ளத்தால் கான்று எரி நயனத்தால் கதிக்கும் சொல்லினால் மூன்று உலகினுக்கும் ஒரு இடுக்கண் மூட்டுவாள். தொண்டைவாய் கேகையன் தோகை கோயில் மேல் மண்டினால் வெகுளியின் மடித்த வாயினான் பண்டை நாள் ராகவன் பாணிவில் உண்டை உண்டதனை தன் உள்ளத்து உள்ளுவாள். நாற்கடல் படு மணி நளினம் புத்தது ஓர் பார்க்கடல் படு திரை பவள வல்லியே போல் கடைக்கண் அலிபொழிய பொங்கு அணை மேல் கிடந்தால் தன்னை விரைவில் எய்தினாள். எய்திய கேகையின் மடந்தை எழுடு அவிழ் நொய்ந்து அலர்ம தாமரை நொற்ற நோம்பினால் செய்த பேர் உமைசால் செம்பொன் சீரடி கைகளின் தீண்டினல் காலக்கோல் ஆனால். தீண்டலும் உணர்ந்த அத்தெய்வ கற்பினால் நீண்ட கண் அனந்தரும் நீங்குகின்றாள். நீங்கு கிற்றிலால் மூன்று எழு பெரும்பழி முடிக்கும் வெவ்வினை தூண்டிட கட்டுரை சொல்லால் மேயினாள். அணங்குவாள் விட அரா அணுகும் எல்லையும் குணம் கெடாது ஒளி விரி குளிர் வெண் திங்கள் போல் பிணங்கு வான் பேர் இடர் பிணிக்க நன்னவும் உணங்குவாய் அல்லை நீ உறங்குவாய் என்றாள். வெவ்விடம் அணையவள் விளம்ப வேர்க்கணான் தெவ் அடு சிலைக்கை என் சிறுவர் செவ்வியார் அவ்வவர் துறைக்குளோரும் அறம் திறம்பலர் எவ்விடர் எனக்கு வந்து அடுப்பது ஈண்டு என பாரவ அரும்புதல்வரை பயக்க யாவரும் ஊரவ அருந்துயர் விட்டு உறுதி காண்பாரால் வீரவ அரும்புவிக்கு எல்லாம் வேதமே ஆன ராமனை பயந்து ஏற்கு இடர் உண்டோ என்றாள். அந்நவள் அவ்வுரை உரைப்ப ஆயிழை மன்னவர் மன்னனேல் கணவன் மைந்தனேல் பண்ண அரும் பெரும் புகழ் பரதன் பார்தனில் என் இதன் மேல் அவற்கு எய்தும் வாழ்வு என்றாள். ஆடவர் நகைவுற ஆண்மை மாசு உற தாடகை எனும் பெயர்த்த தயலால் பாட கொடிய வரிசிலை ராமன் கோமுடி சூடுவான் நாளை வாழ்வு இது எனச் சொல்லினான். மாற்றமது உரை செய்ய மங்கை உள்ளமும் ஆற்றல் சால் கோசலை அறிவும் மொத்தவாள் வேற்றுமை உற்றிலால்
வீரன் தாதை புக்கு ஏற்றும் அவள் இருதயத்து இருக்கவே கோலம். ஆயபேர் அன்பு எனும் அளக்கர் ஆர்த்து ஏழ தேய்வு இலா முகமதி விளங்கி தேசுரு தூயவள் உவகை போய் மிக சுடர்க்கு எல்லாம் நாயகம் அணையாது ஒரு மாலை நல்கினாள். தெழித்தனல் உறப்பினல் சிறுகண் தீவுக விழித்தனல் வைதனல் வெய்து உயிர்த்தனல் ஆழ்த்தனல் அழுதனல் பொன் மாலையால் குழித்தனல் நிலத்தைய கொடிய கூனியே. வேதனை கூனிபின் வெகுண்டு நோக்கியே பேதை நீ பித்தி நீர் பிறந்த சேயோடும் நீ துயர்படுக நான் நெடிது உன் மற்றவள் தாதியர்க்கு ஆட செய் தருகிலேன் என்றாள். சிவந்தவாய் சீதையும் கரிய செம்மலும் நிவந்த ஆசனத்து இனிது இருப்பனின் மகன் அவந்தனாய் வெறு நிலத்து இருக்கால் ஆனபோது உவந்தவாறு என் இதற்கு உறுதியாது என்றாள். மறந்திலால் கோசலை உறுதி மைந்தனும் சிறந்த நல் திருவினில் திருவும் எய்தினான் இறந்திலான் இருத்தனன் என் செய்து ஆற்றுவான் பிறந்திலன் பரதன் நீ பெற்றதால் என்றான். சரதம் இப்புவியலாம் தம்பியோடும் இவ்வரதனே காக்குமேல் வரம்பு இல் காலமும் பரதனும் இளவலும் பாதியின் நீக்கிய போய் விரதமா தவம் செய்ய விடுத்தல் நன்று என்றாள். பன்னுரு கடகரி பரதன் பார் மகள் கண்ணுரு கவினராய் இனிது காத்த மண்ணுரு முரசுடை மன்னன் மாலையில் எண்ணுற பிறந்தலின் இரத்தல் நன்று என்றாள். வாக்கியம் புரிந்திலா பரதனை பண்டு ஆக்கிய போலங்கழல் அரசன் ஆணையால் தேக்கு உயர்கல் அதர் கடிது சேனிடை போக்கிய பொருள் எனக்கு இன்று போந்ததால் மந்தரை பின்னரும் வகைந்து கூறுவாள் அந்தரம் தீர்ந்து உலகு அளிக்கும் நீரினால் தந்தையும் கொடியான் நன்றாயும் தீயால் எந்தையே பரதனே என் செவ்வாய் என்றான். அரசரில் பிறந்து பின் அரசரில் வளர்ந்து அரசரில் புகுந்து பேரரசியான நீ கரை செயற்கு அறிந்துயர் கடலின் வீழ்கின்றாய் உரைசை கேட்கிலாய் உணர்த்தியோ என்றால். கல்வியும் இளமையும் கணக்கையில் ஆற்றலும் வினை உரிமையும் அழகும் வீரமும் எல்லையில் குணங்களும் பரதற்கு எய்திய புள்ளிடை உகுந்த அமுது எய்யும் போல் என்றாள். வாய்க்கயப்புற மந்தரை வழங்கிய வெஞ்சொல் காய் கணத்தலை நெய் சொரிந்தன கதம் கணற்ற கேகையர்க்கு இறை திருமகள் கிளார் இளவரிகள் தோய்கயல் கண்கள் சிவப்புற நோக்கினால் சொல்லும். வெயில்முறை குலக் கதிரவன் முதலிய மேலோர் உயிர் முதல் பொருள் திறப்பினும் உரை திரும்பாதோர் மயில் முறை குலத்து உரிமையை மனு முதல் மரபை செயிர் உற புதலை சிந்தையால் என் சொனாய் தீயோய் எனக்கு நல்லையும் அல்லை நீ என் மகன் பரதன் தனக்கு நல்லையும் அல்லை அத்தருமமே நோக்கின் உனக்கு நல்லையும் அல்லை வந்து ஊர்வினை தூண்ட மனக்கு நல்லன சொல்லினை மதியிலா மனத்தோய். பிறந்து இறந்து போய் பெறுவது இழப்பதும் புகழே திறம்
நிறம் திறம்பினும் நியமமே திறப்பினும் நியாயமே திறம்பினும் நெறியின் திறம் நிற்பினம் செய்தவம் திறம்பினும் செய்தீர் மரம் திறம்பினும் வரம் முறை திறம்புதல் வழக்கோ போதி என் என்னை எதிர் நின்று நின் புண் போரினவை செய்தியது இது பொறுத்தனின் புறம் சிலார் அறியின் நீதி அல்லவும் நெறிமுறை அல்லவும் நினைத்தாய் ஆதி ஆதலின் அறிவு இலி அடங்குதி என்றால் அஞ்சி மத்தரை அகன்றிலால் அம்மொழி கேட்டும் நஞ்சு தீர்க்கினும் தீர்க்கிலாது அது நலிந்தென்ன நஞ்சமே உனக்கு உரு பொருள் உணர்த்துகை தவிரேன் வஞ்சி போலி என்று அடிமிசை வீழ்ந்து உரை வழங்கும் மூத்தவர்க்கு உரித்த அரசு எனும் முறைமையின் உலகம் காத்த மன்னனின் இளையான் அன்றோ கடல் வண்ணன் எந்து நீள் முடி புனைவதற்கு இசைந்தனன் என்றால் மீள்தரும் செல்வம் பரதனை விளக்குமாறு எனவோ அரண் நிரம்பிய அருளுடை அருந்தவர்க்கேனும் பெறல் அருந்திரு பெற்றபின் சிந்தை பிரிது ஆம் மரம் நினைந்து உமை வகிலாராயினும் மனத்தால் இரல் உறும்படி இயற்றுவார் இடையார இந்நாள் புரியும் தன் மகன் அரசியனின் பூதலும் எல்லாம் விரியும் சிந்தனை கோசலைக்கு உடைமை ஆம் என்றால் பறியும் நின் குலப் புதல்வர்க்கு நினைக்கும் இப்பார்மேல் உரியது என் ஆவால் உதவிய ஒரு பொருள் அல்லால் தூண்டும் இன்னலும் வறுமையும் தொடர்தர துயரால் ஈண்டு வந்த உனை இறந்தவர்க்கு இரு நிதி அவளை வேண்டி ஈதியோ வெல்குதியோ விம்மல் நோயால் மாண்டு போதியோ மறுத்தியோ எங்கனன் வாழ்தி சிந்தை என் செய் திகைத்தனை இனி சில நாளில் தம் இன்மையும் எளிமையும் நிற்கொண்டு தவிர்க்க உன்னை உன் இளைஞர் மற்ற உன் குலத்து உள்ளோர் வந்து காண்பது மற்றவள் செல்வமோ மதியாய் காதல் உன் பொருள் கனவை அஞ்சி அக்கனி வாய் சீதை தந்தை உன் தாதையை தெருகிலான் ராமன் மாதுளன் அவன் நுந்தைக்கு வாழ்வு இனி உண்டோ பேதை உன் துணையார் உளார் பழிப்பட பிறந்தார் மற்றும் நுந்தைக்கு வான் பகை பெரிது உல மரத்தார் செற்றபோது இவர் சென்று உதவார் எனில் செருவில் கொற்றம் என்பது ஒன்று எவ்வழி உண்டு அது ஊராய் சுற்றமும் கெட சுடுதுயர் கடல் வாழத் துணிந்தாய் கெடுத்து ஒழிந்தனை உனக்கு அரும் புதல்வனை கிளர் நீர் உடுத்த பாரகம் உடையவன் ஒரு மகற்கு எனவே கொடுத்த பேரரசு அவன் குலக்கோமைந்தர் மகற்கு குலக்கோமைந்தர் தமக்கும் அடுத்த தம்பிக்கும் ஆம் பிறர்க்கு ஆகுமோ என்றால்
தீய மத்தரை உரை செப்பலும் தேவி தூய சிந்தையும் தெரிந்தது சூழ்ச்சியின் இமையோர் மாயையும் அவர் பெற்ற நல்வரும் உண்மையாலும் ஆய அந்தணர் இயற்றிய அருந்தவத்தாலும் அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க நல் அருந்துறந்தால் தூமொழி மாடமன் இரக்கம் இன்மை அன்றோ இன்று இவ்வுலகங்கள் ராமன் பறக்கும் தொல் புகழ் அமுதினை பருகுகின்றதுவே. அணைய தம்மையால் ஆகி கேகையன் அன்னம் வினை நிரம்பிய கூனியை விரும்பினான் நோக்கி என்னை ஓந்தனை இனியை என் மகனுக்கு அணையான் புனையும் நீள்முடி வரும்படி புகழூதி என்றாள். மாழை உன் கனி உரை செய்ய கெட்ட மத்தரை என் தோழி வல்லாள் என் துணை வல்லாள் என்று அடி தொழுதால் தாழும் மண்நிலை என் உரை தலை நிற்பின் உலகம் ஏழும் ஏழும் ஒரு மகற்கு ஆக்குவேன் என்றாள். நாடி ஒன்று உனக்கு உரை செய்வேன் நளிர் மணி நகையால் தொடு இவர்த்த சம்பரன் தொலைவுற்ற வேலை ஆடல் வென்றியால் அருளிய வரம் அவை இரண்டும் கொடி என்றனள் உள்ளமும் கொடியாள். இருள் இரு வரத்தினில் ஒன்றினால் அரசு கொண்டு ராமனை பெருவனத்திடை இரு பருவங்கள் பெயர்த்து திரிதர செய்தி ஒன்றனால் செழு நிலம் எல்லாம் ஒரு வழிப்படும் உன் மகற்கு உபாயம் ஈது என்றாள். உரைத்த கூனியை ஓந்தனல் உயிர் உறத் தழுவி நிறைத்த மாமணி ஆரமும் நிதியமும் நீட்டி இறைத்த வேலை சூழ் உலகம் என் ஒரு மகற்கு ஈந்தாய் தரைக்கு நாயகன் தாய் இனி நீ எனத் தனியா. நன்று சொல்லினை நம்பியை நளிர்முடி சூட்டல் துன்று காணத்தில் ராமனை துரத்தல் இவ்விரண்டும் அன்றது ஆம் எனில் அரசன் முன் உயிர் துறந்து பொன்றி நீக்குதல் புரிவன் யான் போதினி என்றாள்.